Hello friends, welcome to my channel. So in this video we will discuss the editorials of July 5th. And July 5th la vandirukra important editorials appdi solla pathina blue sky vision. So economic survey base panni vandirukra article, we will discuss this article in detail. And adhe madri expanding India shares in global space economy, so even this happens to be an important article. We will discuss this lead article in detail, seriya. And adhe madri taking sanctions endangering peace appdi solla or article vandirukanga. So USA Iran relationship base panni vandirukra article. So kadha mari inda article therinjikala. And definitely உங்களுக்கு பாயிண்ட்ஸ் எழுதுறதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இந்தியா யூஎஸ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனீங்கன்னா இந்த ஆர்டிகல் இருந்து பாயிண்ட்ஸ் எடுத்து எழுதலாம். ஸோ வி வில் டிஸ்கஸ் திஸ் ஆர்டிகல். பட் இந்த ரேசிங் தி பார், this article is not important. And adhe madri can the government help create jobs appdin solittu or opinion page la or interview session mari vandirukku. See friends, inga ungalku vandu periodic labor force survey na solittu enna nu solittu theriyum, seriya. So na adu periodic labor force survey na enna nu solittu edukuren. And adha base panni irukra issues a base panni na or glimpse onnu kudukuren, which will be more than enough. And in the interview appdin solittu pathinga, in the interview avlavaga avashyam illai, seriya. But important points veriyum namba extract panni discuss pannalam. And adhe madri an upbeat tone amid tensions appdin solli oru article vandirukku. So in the article la enna solla varanga appdin solli pathinga, in spite of many tensions which is prevailing between India and US, rendu perudeya relationship appdin solli pathinga optimistic aga dhaan irukku, adhavadhu konjam positive aga dhaan irukku appdin solli in the article solla varanga, seriya. So for example, ipo Pompeo vandaru Indiaukku, and adhe maadhiri Indian external ministers met them. And idu veriyum illama Osaka summit, so nama 2 days munnadi Osaka summit appdin solli paathirpom, sidelines la vandu US kuda meet panni pesirpaaru Modi. So appo ellam pathinganu vengla, so இன் ஸ்பைட் ஆஃப் மெனி டிஃபரன்சஸ் வித் ரெஸ்பெக்ட் டு, இப்போ பார்த்தீங்கன்னா ஈரான் கூட நம்ம ட்ரேட் பண்ணுறதாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா வித் ரிகார்ட்ஸ் டு ஜென்ரலைஸ்டு சிஸ்டம் ஆஃப் ப்ரிஃபரன்ஸாக இருக்கட்டும், S-400 மிசைல் டீல் சிஸ்டமாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி எவ்வளோ டிஃபரன்சஸ் இருந்தாலும் வி ஹாவ் லைக் ஷோன் அ கிரேட்டர் பார்ட்னர்ஷிப் டுவர்ட்ஸ் தி பாலிசிஸ் அப்படின்னு தான் தெரிய வருது. ஸோ என்ன தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, போத் நேஷன்ஸ் ஆர் கமிட்டட் டு ஒர்க் டுவர்ட்ஸ் ஈச் அதர். பட் அகெயின், இந்த ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் பிட்டராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு, இஃப் யூ டோன்ட் ஃபாலோ வாட் த யூஎஸ் எக்ஸ்பெக்ட்ஸ். ஏன்னா அவங்களுடைய ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. பட் எஸ், தீஸ் ஆர் பாயிண்ட்ஸ் விச் யூ கேனாட் ரைட் இன் தி எக்ஸாமினேஷன், சரியா. சோ அதனால திஸ் ஆர்டிகல் இஸ் நாட் இம்பார்டன்ட், ஃபைன். சோ எனிவே, கமிங் டு தி ஃபர்ஸ்ட் ஆர்டிகல், ப்ளூ ஸ்கை விஷன்ஸ், அண்ட் இட் இஸ் ஆல் அபவுட் எக்கனாமிக் சர்வே. சோ இந்த ஆர்டிகல் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, த எக்கனாமிக் சர்வே ஹஸ் பின் பிரசென்டட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அதான் நிறைய பேருக்கு தெரியும் சொல்லிட்டு நம்புறேன். சோ த எக்கனாமிக் சர்வே ஃபார் தி இயர் 2018-19 ஹஸ் பின் பிரசென்டட், சரியா. சோ பட்ஜெட்டுக்கு முன்னாடி எக்கனாமிக் சர்வே எடுத்துட்டு வருவாங்க, சரியா. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அகைன் பிளீஸ் ஹேவ் நோட் தட் இப்போ எக்கனாமிக் சர்வே பிரசென்ட் பண்ணிருக்காங்கன்னா இட் இஸ் லைக் எக்கனாமிக் சர்வே 2018-19. சோ 2018-19 So this happens to be a survey which will give you a broader dimension, and definitely this sort of economic survey is useful in policy making. So ஒரு viewpoint, புரியுதுங்களா? சரி, ஓகே, இந்த எக்கனாமிக் சர்வேல வந்து யாருடைய வியூ பாயிண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இட் இஸ் லைக் சீஃப் எக்கனாமிக் அட்வைசருடைய வியூ பாயிண்ட்ஸ் இருக்கும். ஓகே, அப்கோர்ஸ் இப்போ இருக்கிற சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் இஸ் லைக் கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியம். ஸோ அந்த பேரெல்லாம் நம்மளுக்கு அவசியம் இல்லை. பட் அகைன், இவருடைய வியூ பாயிண்ட்ஸ் இருக்கும், சரியா. அண்ட் இந்த ஆர்டிகல்ல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த வருஷம் சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் ஹவ் டேர்ம்டு தி கவர்மெண்ட் பாலிசிஸ் அண்ட் த கவர்மெண்ட் ஆம்பிஷன்ஸ் அண்ட் த கவர்மெண்டோட அஜெண்டா, எக்கனாமிக் அசஸ்மெண்ட் ஆர் த திங்கிங், இதெல்லாமே வந்து ஒரு டேர்மாக காயின் பண்ணிருக்காரு. தட் இஸ் கால்ட் அஸ் ப்ளூ ஸ்கை திங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு டேர்ம் பண்ணிருக்காரு இவரு. So what is this blue sky thinking அப்படினு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, see இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அதாவது UPSC பிரிலிம்ஸ்க்கு முன்னாடி பாலிட்டி புக்க ஒரே ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிட்டு 15 क्वेश्चனும் பாலிட்டில இருந்து நான் கரெக்ட்டா அட்டெண்ட் பண்ணுவேன் அப்படினு சொல்றதுதான் blue sky thinking. அதாவது கிரவுண்ட் ரியாலிட்டியே என்னன்னு சொல்லிட்டு தெரியாது. ஆனா நம்ம கால்குலேஷன் அப்படினு சொல்லிட்டு வரும்போது பாலிட்டி क्वेश्चனா 15 அடிச்சிரலாம்பா, எகனாமியா 10 அடிச்சிரலாம்பா, இந்த இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸா 5 அடிச்சிரலாம், கரண்ட் அஃபேர்ஸா 40-30 அடிச்சிரலாம், 70 மார்க் வந்துரும், கிளியர் நம்ம பிரிலிம்ஸ் அப்படினு சொல்லிட்டு யோசிக்கிறீங்க தெரியுமா? அதுதான் ப்ளூ ஸ்கை திங்கிங். அதாவது இன் ஸ்பைட் ஆஃப் நாட் நோயிங் தி ரியாலிட்டி ஆர் கிரவுண்டடாவே இருக்கிறது கிடையாது, அப்படியே ஆகாயத்தில் பறக்க வேண்டியது. ஸோ கவர்மெண்டோட ஐடியாஸ் வந்து ப்ளூ ஸ்கை திங்கிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் சொல்றாரு. சரி, ஏன் இப்படி இவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சி வாட் த ஆத்தர் இயர் ட்ரைஸ் டு மென்ஷன் இஸ் லைக், அதாவது சி ரைட் நவ் த வேர்ல்ட் இஸ் இன் கான்ஸ்டன்ட் டிஸ்இக்விலிபிரியம்.
அதாவது இப்ப வேர்ல்டு சினாரியோல எடுத்து பாத்தீங்கன்னு வைங்களேன், எங்கேயாவது ஒரு ப்ராப்பரான எக்கனாமிக் க்ரோத் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதாங்க. நீங்க எடுத்து பாருங்க, ஃபர்ஸ்ட் ட்ரேட் வார் நடக்குது, யூஎஸ் சைனா ட்ரேட் வார். சரி, ஓகே, ட்ரேட் வார் தான் நடக்குதா இல்ல இன்னொரு ஆஸ்பெக்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரன்சியோட வேல்யூ பயங்கரமாக டிப்ரிசியேட் ஆயின்னு இருக்கு. ஸோ அது ருபியாக கூட இருக்கட்டும், இல்ல டர்கிஷ் கரன்சி லைராவாக கூட இருக்கட்டும், இல்ல வித் ரிகார்ட்ஸ் டு எனி கரன்சி, யூஎஸ் டாலர் விசாவி நீங்க கம்பேர் பண்ண சொல்ல ரொம்ப வேல்யூஸ் வந்து டிப்ரிசியேட் ஆயின்னு இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்னு, US has started imposing sanctions on many nations. So நீங்க ஈரான் கூட ட்ரேட் பண்ணாதீங்க, ரஷ்யா கூட இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்ட் இது வரையும் இல்லாம இந்தியால பாத்தீங்கன்னா FDI குறைஞ்சிருக்கு. நேத்து தான் நம்ம எக்கனாமி அந்த $5 trillion எக்கானமி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம என்ன பார்த்திருப்போம், சேவிங்ஸ் வேணும், இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். நம்ம கிட்ட சேவிங்ஸும் கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, எல்லாமே குறைஞ்சிருக்கு. அண்ட் $5 trillion எக்கானமியாக நம்ம மாறணும் 2025 சொல்லிட்டு ஆம்பிஷன் வச்சிருக்கிறோம். புரியுதா? சரி, இந்தியன் சினாரியோ விட்டுருங்க, வேர்ல்டு சினாரியோ கூட டிஸ்இக்விலிபிரியமாக இருக்குல்ல, வெனிசுலா கிரைசிஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல வாட் வி ஹாவ் டு டூ, வி ஹாவ் டு அடாப்ட் டு தி பர்டிகுலர் சிச்சுவேஷன். புரியுதுங்களா? ஸோ இப்போ இந்த சேஞ்சஸ் இருக்கு இல்லையா, வேர்ல்டுல நடக்கிற இப்போ இந்த சேஞ்சஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த சேஞ்சஸ்க்கு நம்ம அடாப்ட் ஆகணும். அண்ட் இங்க திஸ் ஆர்டிகல் ட்ரைஸ் டு மென்ஷன் ஆன் தி நட்ஜ் தியரி. ஸோ ரிச்சர்ட் தாலர்ஸ், ஹி ஹேப்பன்ஸ் டு பி அன் எகனாமிஸ்ட், அண்ட் இவர் வந்து ஒரு தியரி கொடுத்திருக்காரு, தட் இஸ் கால்ட் அஸ் நட்ஜ் தியரி. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு வந்து இந்த நோபல் பிரைஸ் கூட கிடைச்சிருக்கு இதுக்காக. சரிங்களா? ஸோ வாட் இஸ் திஸ் தியரி இஸ் ஆல் அபவுட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சி ஒன்றுமே இல்லைங்க, இட் இஸ் லைக் யூ பிரிங் இன் பாலிசி. சரியா? ஸோ யூ பிரிங் இன் பாலிசி இன் சச் அ வே தட் இட் பெனிஃபிட் மெஜாரிட்டி ஆஃப் தி பீப்புள். அதாவது பிராடர் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டை மீட் பண்ணுற மாதிரி பாலிசி எடுத்துகிட்டு வர்றது தான் நட்ஜ் பாலிசி. ஃபைன், ஐல் கிவ் யூ அன் எக்ஸாம்பிள். எக்ஸாம்பிள் சொன்னால் தான் தெளிவாக புரியும். இப்போ பென்ஷன் சிஸ்டம் இருக்குன்னு சொல்லிட்டுவீங்களா. சி பென்ஷன் சிஸ்டம் என்னது, இப்போ எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க, எல்லாருமே சம்பாதிக்கிறது வந்து சேர்த்து வைக்கணும் தானே ஆசைப்படுவாங்க. ஸோ மெஜாரிட்டி ஆஃப் தி செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்கும், சேர்த்து வைக்கணும், ஃபியூச்சரில் நம்மளுக்கு யூஸ் ஆகும், போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் நம்ம நாளைக்கு வேலைக்கு போகலனா இந்த பணம் யூஸ் ஆகும் தானே யோசிப்பாங்க. ஸோ அப்போ கவர்மெண்ட் என்ன பாலிசி எடுத்துட்டு வந்தாங்க, பென்ஷன் சிஸ்டம் எடுத்துட்டு வந்தாங்க. பென்ஷன் சிஸ்டம்னா சாலரியிலிருந்து ஆட்டோமேட்டிக்காக சில பணத்தை வந்து டிடெக்ட் பண்ணிடுவாங்க, டிடெக்ட் பண்ணிட்டு ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் அந்த பணம் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ இது வந்து ஒரு பிராட் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டை வந்து மீட் பண்ணுதா? புரியுதுங்களா நான் சொல்றது? சரி, ஓகே, நான் இன்னொரு ஒரு பாலிசி சொல்றேன். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆர்கன் டொனேஷன். ஸோ இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆர்கன் டொனேஷன் பண்ணாங்கன்னா டெஃபினெட்லி மெனி வில் கெட் பெனிஃபிட்டட் அவுட் ஆஃப் இட், ஐ டொனேஷன் அந்த மாதிரி. சரி, இன்னும் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, பீப்புளுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட், அண்ட் இந்த லார்ஜர் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டை வந்து பாலிசி மூலியமாக கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்து, அதாவது கொஞ்சம் ஃபோர்ஸ்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்க என்ரோல் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்து மக்களை பெனிஃபிட் பண்ண வைக்கிறது, இதுதான் நட்ஜ் தியரி. புரியுதுங்களா? சோ இப்போ பென்ஷன் சிஸ்டம் பாருங்க, எல்லாருக்குமே மேண்டேட்டரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்களா, அதாவது எல்லாருமே பண்ணலாம். சி, இஃப் யூ ஹவ் டு லைக் கம் அவுட் ஆஃப் தி பென்ஷன் சிஸ்டம் யூ கேன், பட் அகைன் யாரு பண்ணுவா, பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ லார்ஜர் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டை எடுத்துகிட்டு வர்றது தான் நட்ஜ் பாலிசி. ஸோ இந்த ஆர்டிக்கலில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வேர்ல்டில் இருக்கிற இந்த கான்ஸ்டன்ட் டிஸ்இக்விலிபிரியம்காக நீங்கள் என்ன செய்யணும்னா, யூ நீட் டு ஃபோக்கஸ் ஆன் தி நட்ஜ் தியரி. ஸோ இந்த நட்ஜ் தியரி வந்து எந்த மாதிரி இருக்கணும், டாக்ஸ் கம்ப்ளையன்சஸ், சேவிங்ஸ், ஜெண்டர் ஈக்வாலிட்டி இந்த மாதிரி இருக்கணும். புரியுதுங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி வைடர் ஆங்கிள் நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும், அது விட்டுட்டு நீங்க சும்மா அம்பிஷியஸாக இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கிரிட்டிசைஸ் பண்றாங்க. புரியுதுங்களா? பிளஸ் ஆடட் திஸ் ஆர்டிகல் ட்ரைஸ் டு சே தட், சி இப்போ எக்கனாமிக் சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், மல்டிபிள் ஏரியாவில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்களாம், அண்ட் இந்த மல்டிபிள் ஏரியாவில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு அவங்களுடைய பாலிசி ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்கன்னா, எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இட் இஸ் லைக் டு அச்சீவ் $5 trillion எக்கானமி பை 2025, இதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்காக ரியல் ஜிடிபி க்ரோத் ரேட் வந்து 8% இருக்கணுமா? ஸோ நேற்று நம்ம 9% சொல்லிட்டு பார்த்தோம், இங்க ஆர்டிகல் வந்து 8% அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்ட் இதுக்காக யூ நீட் டு ஃபோக்கஸ் ஆன் மல்டிபிள் பாரடைம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிளஸ் ஆடட் டு இட் திஸ் ஆர்டிகல் ட்ரைஸ் டு சே தட், இந்த மாதிரி நீங்க யோசிக்கிறீங்க எல்லாம் ரைட்டு, பட் நீங்க ஃபர்ஸ்ட் என்ன செய்யுங்கன்னா, உங்களுடைய எக்கானமியோடைய கரண்ட் ஸ்டேட்டை பாருங்க ஃபர்ஸ்ட். அதாவது கரண்ட் ஸ்டேட்னா உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இப்போ எக்கானமி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் தான் கீ டிரைவர் ஆஃப் க்ரோத். இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லைனா ஜாப்ஸ் இருக்காது, டிமாண்ட்ஸ் இருக்காது. ஸோ ஜாப்ஸ் அண்ட் டிமாண்ட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப புவராக இருக்கு. அண்ட் இதுவரையும் இல்லாமல் நீங்க எலெக்ஷன் மேண்டேட்டுக்காக நீங்க எடுத்துட்டு வர ஒரு ஒரு பாலிசிஸ், ஒரு ஒரு விஷயங்கள் நீங்க சொல்றது வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இட் ஃபோக்கஸ் தி அனிமல் ஸ்பிரிட் ஆஃப் தி எக்கானமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அனிமல் ஸ்பிரிட் ஆஃப் தி எக்கானமினா, சி ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இப்போ ஒரு அனிமல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி பயப்படும், ஒரு வாட்டி தாக்குதல் எடுத்துட்டு வரும், ஒரு வாட்டி பயந்து ஓடிடும்,
புரியுதுங்களா? சோ இட் ரெப்ரசன்ஸ் ஃபியர், ஹோப், கான்பிடன்ஸ். சோ அதே மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் டெசிஷன் மேக்கிங்ல ஒரு ஒரு எக்கானமி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வைங்களேன், தென் அந்த எக்கானமி பேஸ் பண்ணி மக்களுடைய வியூ பாயிண்ட்ஸ் வந்து இப்படி இருக்குது இப்போ. புரியுதுங்களா? பிளஸ் ஆடட் டு திஸ் ஆர்டிகல் ட்ரைஸ் டு சே தட் சி, இப்போதைக்கு 8% க்ரோத் ரேட் தேவை மினிமம் 2025 வந்து $5 trillion எக்கானமியாக மாறணும்னா. பட் இதுக்கு முக்கியமான விஷயம் ஒன்று தேவை, தட் இஸ் கால்ட் அஸ் கன்சம்ஷன். ஸோ கன்சம்ஷன் இஸ் தி க்ரூஷியல் திங் இன் டிட்டர்மைனிங் தி க்ரோத். ஸோ இப்போ கன்சம்ஷன் இருந்தால் தான் 2019-20 நம்ம 7% க்ரோத்தை கூட அட்டைன் பண்ண முடியும். அதாவது த டிமாண்ட் ஆஃப் தி ப்ராடக்ட் ஷுட் பி தேர். பட் அகைன் இப்போ இருக்கிற ரூரல் எக்கானமி ஒரு மான்சூன் டிபெண்ட் ரூரல் எக்கானமி அக்ரிகல்ச்சர் செக்டரை பார்க்கும்போது கன்சம்ஷன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு க்வெஸ்சன் மார்க்காக தான் இருக்கு. ஏன்னா ஆனுவல் ரெயின்ஃபால் ரொம்ப புவராக இருக்கு அண்ட் ட்ரவுத் இஸ் தேர். ஸோ ரூரல் பேஸ்டு கன்சம்ஷன் எப்படி இருக்க போகுது, இட் வில் டிட்டர்மைன் தி க்ரோத். அண்ட் இதை கூட மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க இந்த எக்கனாமிக் சர்வேல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல் சொல்ல வராங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த ஆர்டிகல்லேருந்து முக்கியமான ஒரு ஸ்டார்டிங் மூணு பாயிண்ட் இப்போ பார்த்தது வந்து என்னன்னா ப்ளூ ஸ்கை திங்கிங், ரெண்டாவது வந்து நட்ஜ் தியரி, தேர்ட் ஒன் வந்து அனிமல் ஸ்பிரிட் ஆஃப் தி எக்கானமி. இந்த மூணு கீவேர்டை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆன்சர் ரைட்டிங்ல யூட்டிலைஸ் பண்ணலாம். சரியா? ஸோ இந்த மாதிரி தாங்க டிஃபரெண்டாக நீங்கள் கொடுக்கணும் ஆன்சர்ஸ்ல. ஃபைன். பிளஸ் ஆட் இட் வித் திஸ் ஆர்டிகல் ட்ரைஸ் டு சேஸ் தட் சி, இப்போ ஃபிஸ்கல் ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபிஸ்கல் ஃப்ரண்ட்னா கவர்மெண்ட்டுடைய ஒரு எக்ஸ்பெண்டிச்சர், இயர்னிங்ஸ். ஸோ பட்ஜெட்டை வந்து ஃபிஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஃபிஸ்கல் ஃப்ரண்ட், டாக்ஸேஷன், இதெல்லாமே வந்து ஃபிஸ்கல் ஆஸ்பெக்ட்ஸ்ல வரும். ஸோ இந்த ஆர்டிகல் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சர்வே வந்து லெஸ் ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கான். அதாவது கவர்மெண்ட் வந்து பட்ஜெட்ரி ஆஸ்பெக்ட்ல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கவர்மெண்ட் மேல இருக்கிற பாசிட்டிவிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபிஸ்கல் டெபிசிட் டார்கெட் அச்சீவ் பண்ணணும், தட் இஸ் 3% ஆஃப் தி ஜிடிபி வந்து அச்சீவ் பண்ணணும் பை 2021. அதாவது ஃபிஸ்கல் டெபிசிட்னா கடன், சிம்பிளாக இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபிஸ்கல் டெபிசிட்னா லோன். ஸோ கவர்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் லோன் வாங்குறது கம்மி பண்ணணும், 3% ஆஃப் தி ஜிடிபி தான் இருக்கணுமா பை 2021. அதாவது இன்னும் தெளிவாக உங்களுக்கு மானிட்டரி வேல்யூல சொல்லணும்னா, நேற்று நம்ம எவ்வளவு பார்த்தோம் ஜிடிபி, இந்தியாவுடைய ஜிடிபி வேல்யூ $2.7 trillion. இதே வந்து சொல்லணும் 190 lakh crores அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோமா, இதில் 3% எவ்வளோ, அதுதான் ஃபிஸ்கல் டெபிசிட். புரியுதுங்களா? ஸோ அவ்வளோதான் கடன் வாங்கணுமா நம்ம. அண்ட் இது வரையும் இல்லாமல் ஜிஎஸ்டி கலெக்ஷன்ஸ், டாக்ஸ் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க போகுதான் கவர்மெண்ட்ல. அண்ட் இது வரையும் இல்லாமல் கவர்மெண்ட்டுடைய ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாகனே இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பிஎம் கிசான் ஸ்கீமு, ஆயுஷ்மான் பாரத் அண்ட் ஆயில் பர்ச்சேசஸ், யூஎஸ் சாங்ஷன்ஸ் ஃப்ரம் தி க்ரூட் ஃப்ரம் ஈரான். ஸோ இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கவர்மெண்ட் ஹேஸ் டு ஸ்பெண்ட் மோர். இப்போ பிஎம் கிசான் ஸ்கீம்ல வந்து 6000 ரூபாய் கொடுக்குறாங்க, ஆயுஷ்மான் பாரத்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பிரைமரி ஹெல்த் கேர் சர்வீசஸ், அதே மாதிரி 5 lakh rupees இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் ஆயில் ரேட், க்ரூட் ஆயில் ரேட் நம்ம ஈரான் கிட்ட இருந்து தான் வாங்குறோம். இப்போ யூஎஸ் சாங்ஷன்ஸ் போட்டாங்கன்னு வைங்களா, ஈரான் கிட்ட இருந்து வாங்க கூடாதுன்னு மற்ற நேஷன்ஸ் வில் டேக் தி அட்வான்டேஜ், எங்க கிட்ட தான் நீங்க ஆயில் வாங்கணும்னு சொல்லிட்டு விலையை ஏத்திடுவானுங்க. ஸோ இப்போ துட்டு யாரும் கொடுக்குறது, கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். அப்போ கவர்மெண்ட்டுக்கு செலவு அதிகமாகாதா? கவர்மெண்ட் அப்போ ஃபிஸ்கல் டெபிசிட்டை எப்படி அட்டைன் பண்ண முடியும்? ரெவன்யூ கலெக்ஷன் வேற கிடையாது, டாக்ஸ் ரெவன்யூ ஒழுங்காக இல்லை. ஸோ பட்ஜெட்ரி சைடுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல் சொல்ல வராங்க. புரியுதுங்களா? பிளஸ் ஆட் டு திஸ் ஆர்டிகல் ட்ரைஸ் டு சே தட் சி, எக்கனாமிக் சர்வே இதுக்காக என்ன சொல்லியிருக்கிறாங்க புரியுதுங்களா? புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் எக்கனாமி பூம் ஆகும். ஃபைன். பிளஸ் ஆட் டு இட், இது எக்ஸ்ட்ரா நம்ம பார்க்குற பாயிண்ட், தட் இஸ் லைக் பிரிங் இன் கேபிட்டல் இன்ஃபியூஷன் இன் டு தி பேங்கிங் செக்டர். தட் இஸ் லைக் பணம் கொடுங்க பேங்க்கு, ஸோ தட் தே கேன் லெண்ட் லோன் அண்ட் நான் பர்ஃபார்மிங் அசட்ஸை வந்து கம்மி பண்ணுங்க. ஸோ இப்படி பண்ணோன்னா தென் டெஃபினெட்லி கொஞ்சம் எக்கானமி ரிவைவ் ஆகும், சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. அதாவது இது ப்ளூ ஸ்கை திங்கிங்கா இல்லை உண்மையாலேயே கவர்மெண்ட்டோடைய விஷனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகலை முடிச்சிடுறாங்க. ஃபைன். ஐ ஹோப் திஸ் ஆர்டிகல் இஸ் கிளியர் டு யூ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்டிகல் எதுக்காக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யூபிஎஸ்சி மெயின்ஸில் ஜிஎஸ் பேப்பர் 3 எக்கானமியில் ஒரு க்வெஸ்சன் கேட்பாங்க, இந்தியா ஹேஸ் அ டார்கெட் ஆஃப் பிகமிங் $5 trillion எக்கானமி பை 2025, எக்ஸ்பிரஸ் யுவர் ஒப்பீனியன்ஸ் வித் ரிகார்ட்ஸ் டு இட் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லைனா வெதர் இட் இஸ் பாசிபிள் ஃபார் இந்தியா டு பிகம் அ $5 trillion எக்கானமி பை 2025 சொல்லி கேட்பாங்க, இல்லை ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு
நீங்க எழுதக்கூடாது. அதாவது ஆக முடியும், ஆனா இதெல்லாம் கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். அங்க நீங்க இந்த மாதிரி டேர்ம்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம், லைக் ப்ளூ ஸ்கை திங்கிங், நட்ஜ் தியரி, அனிமல் ஸ்பிரிட் ஆஃப் தி எக்கானமி அப்படின்னு சொல்லிட்டு எழுதினீங்கன்னா இம்ப்ரெசிவா இருக்கும். ஃபைன், சோ தட்ஸ் இட் வித் ரிகார்ட்ஸ் டு திஸ் article, friends. We'll move on to the next article. And friends, I just wanted to let you know this. அதாவது என்னன்னா, I'm about to open a study hall, சரியா? And once I open the study hall, I will take economic survey over there, சரியா? So economic survey study hallsல எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். I will let you know the date and timing in the telegram group, சரியா? So the link of the telegram group is given in the description box, so அதில் சேர்ந்துக்கோங்க. And my study hall will be in Anna Nagar, சரியா? So I'm about to open it and I'm planning to take economic survey for free over there, fine. So I'll let you know all the details. Anyway, we'll move on to the next article, that is expanding India's share in global space economy. So friends, ரொம்ப எக்ஸலென்ட்டான ஆர்டிகல் இது, அண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கூட. ஏன்னா ISRO உடைய பிசினஸ் ப்ராஸ்பெக்ட்ஸ் பத்தி பேசியிருக்கிற ஆர்டிகல் இது, சரியா? சோ GS paper 3 ல எக்கனாமில கேட்கலாம் இந்த ஆர்டிகல். அதாவது ஸ்பேஸ் ரிலேட்டட் இண்டஸ்ட்ரீஸ் பூமிங் இன் இந்தியா, ஹவு கேன் இட் ஹெல்ப் வித் ரிகார்ட்ஸ் டு எக்கானமி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இல்லை சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் ஸ்பேஸ் ரிலேட்டட் டெக்னாலஜி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ எங்கே வேணாலும் இந்த ஆர்டிகளை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப எக்ஸலண்டான ஆர்டிகல், அண்ட் கதை மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. ஐ வில் டிகோட் தி ஆர்டிகல் இன் சச் அ வே தட் இட் இஸ் வெரி ஈஸி டு ரிமெம்பர், சரியா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஆர்டிகல் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சி இந்தியாவில் ஸ்பேஸ் ரிலேட்டட் ஒர்க்ஸ் யார் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ISRO, தட் இஸ் இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், சரி? ரைட். இந்த இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் எப்போ இனிஷியேட் பண்ணாங்க, அதாவது இவங்க எப்போ வேலையை ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1960s ல ஆரம்பிச்சாங்களாம். சோ 1960s ல ஸ்டார்டிங்ல என்ன பண்ணாங்க அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா, சட்டலைட்ஸ் டெவலப் பண்றது, அதாவது இனிஷியேட் பண்றது, இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிகேஷன் வர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது லான்ச் வெஹிக்கிள்ஸ் டெவலப் பண்றது, தன்னுடைய டெக்னாலஜியை டெவலப் பண்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் பார்த்துட்டு இருந்தாங்க. அதாவது 1960s ல. அண்ட் இன்னைக்கு 2019ல இவங்களுடைய வருஷத்தோட டர்ன் ஓவர் அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா 10,000 crore இருக்கு. அண்ட் இது வரையும் இல்லாம இந்த லாஸ்ட் 5 இயர்ஸ்ல கிட்டத்தட்ட 6,000 crore வந்து பிசினஸஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆனுவல் அலோகேஷன் 10,000 crore இருக்கு ISRO க்கு. அண்ட் இது வரையும் இல்லாம ISRO உடைய டிமாண்ட், அதாவது ISRO நிறைய சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுதுங்க. இட் இஸ் நாட் ஒன்லி வித் ரிகார்ட்ஸ் டு லைக் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு தான் இது சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு இல்லை, ஈவன் லைக் இட் டஸ் அவுட் சோர்ஸ் இட் சர்வீசஸ் டு மெனி அதர் நேஷன்ஸ். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா நல்ல ரெவன்யூ இருக்கு ISRO-க்கு. அண்ட் இவங்களுடைய டிமாண்ட் பார்த்தீங்கன்னா கூட நல்லா இருக்கு இவங்க பண்ற சர்வீசஸ், ஆனா சப்ளை தான் ரொம்ப கம்மியாக இருக்கு. அதாவது டிமாண்ட் நல்லா இருக்கு, இவங்க சர்வீஸ் கொடுக்க முடியல, அவ்வளோ டைட்டான ஒர்க்கு அந்த மாதிரி. சரி, இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பிரைவேட் செக்டர் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துட்டு வரலாம். ஸோ பிரைவேட் செக்டர் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துட்டு வந்தாங்கன்னா அஃப்கோர்ஸ் ப்ராஃபிட்டான பிசினஸ்ல யாருங்க இன்வெஸ்ட்மெண்ட் போட மாட்டா, இன்வெஸ்ட்மெண்ட் வரும். இன்வெஸ்ட்மெண்ட் வரும்போது ISRO தன்னுடைய கேப்பபிலிட்டிஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிடலாம், இது ஒரு பிசினஸ் மாடலாக இருக்கலாம், அண்ட் டிமாண்ட்ஸாக மெட் பண்ணலாம், சப்ளையை வந்து மெட் பண்ணலாம். அண்ட் இதை பேஸ் பண்ணி கவர்மெண்ட்டோடைய ஒரு பாலிசி இருக்கணும். அண்ட் கவர்மெண்ட் ஆல்சோ பாட் இன் அ பாலிசி விச் இஸ் கால்ட் அஸ் டிராஃப்ட் ஸ்பேஸ் ஆக்டிவிட்டிஸ் பில், பட் அன்ஃபார்ச்சுனேட்லி திஸ் வாஸ் லேப்ஸ்டு, இது பாஸ் பண்ண முடியல. ஸோ பாஸ் பண்ண முடியல அண்ட் ஃபியூச்சரில் பாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோப் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல் சொல்கிறாங்க. சி ஃப்ரெண்ட்ஸ், ISRO வந்து பிரைவேட்டைஸ்டு செக்டார் ஆர் அப்படி இல்லைனா பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துகிட்டு வரணுமா கூடாதான்னு சொல்கிறது வந்து ஒரு தனி டிபேட், பட் எடுத்துகிட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே ஆத்தரோடைய ஒப்பீனியன். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வரும், கவர்மெண்ட் மேலே இருக்கிற ப்ரெஷரை வந்து ரெடியூஸ் பண்ணும், ப்ளஸ் ஆடட் டு இட் டெக்னாலஜி என்ன ஆகும், ஸோ இட் ஹாஸ் மெனி அட்வான்டேஜஸ், ஓகேங்களா? எனிவே தட் இஸ் ஒன் ஜோன். இப்போ ISRO ஏன் இந்த மாதிரி ஒரு ப்ராஃபிட்டபிள் ஏஜென்சியாக இருக்கு, ஒரு ஒரு ஆர்கனைசேஷனாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திஸ் ஆர்டிகல் ட்ரைஸ் டு சேஸ் தட் சி ISRO உடைய ட்ரஸ்டி ஏரியாஸ் ரொம்ப அதிகம், சரியா? ஸோ இந்த ஆர்டிக்கல்ல 3 இம்பார்ட்டன்ட் ஜோன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இட் இஸ் வித் ரெஸ்பெக்ட் டு கம்யூனிகேஷன், அண்ட் செகண்ட் ஒன் இஸ் வித் ரிகார்ட்ஸ் டு எர்த் அப்சர்வேஷன், அண்ட் தேர்ட் ஒன் இஸ் வித் ரிகார்ட்ஸ் டு நேவிகேஷன். ஸோ இது 3 இம்பார்ட்டன்ட் ஜோன். அண்ட் இது வரையும் இல்லாம மேன்ட் மிஷன்ஸ், பிளஸ் த 5th பாயிண்ட் இஸ் த டெக்னாலஜி ஆஃப் தி வெஹிக்கிள், சரிங்களா? அண்ட் த 6th பாயிண்ட் இஸ் த குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சிடலாம் இந்த ஆர்டிகல, புரியுதுங்களா? ஸோ ஒன்னொன்னாக இப்போ பார்த்துட்டு வரலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம், சரியா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ISRO கம்யூனிகேஷன் சேட்டலைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்சாட் அண்ட் ஜிசாட் சேட்டலைட்ஸ் தான் லான்ச் பண்ணுது. சி ஃப்ரெண்ட்ஸ், ஃபார் தோஸ் ஹூ ஆர் நியூ, தெளிவாக கவனிச்சுக்கோங்க, PSLV GSLV வந்து டெக்னாலஜி, சரியா? ஸோ PSLV லான்ச் வெஹிக்கல், GSLV லான்ச் வெஹிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து டெக்னாலஜி, அண்ட் அதே மாதிரி இது வந்து லான்ச் வெஹிக்கல் டைப்ஸ், சரியா? ஸோ PSLV GSLV-யை பேஸ் பண்ணி நான் ஒரு செப்பரேட் பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷனே கொடுத்துருப்பேன், இது ரெண்டுனா என்னது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பாருங்க, தெளிவாக புரியும். பட் அகைன் நம்ம இங்கே பார்க்கறது வந்து கம்யூனிகேஷன். ஸோ கம்யூனிகேஷன் வந்து இட் இஸ் லான்ச்டு, அதாவது கம்யூனிகேஷன் சேட்டலைட் இஸ் லான்ச்டு இன் தி நேம் ஆஃப் இன்சாட் அண்ட் ஜிசாட், அதாவது இன்சாட்னா இந்தியன் நேஷனல் சேட்டலைட் சீரிஸ். ஸோ இதோடைய வேலையே என்னன்னா கம்யூனிகேஷன் ப்ரொவைட் பண்ணுறது. ஸோ இந்த இன்சாட் அண்ட் ஜிசாட் வந்து PSLV மூலியமாக கூட லான்ச் பண்ணலாம், GSLV மூலியமாக கூட லான்ச் பண்ணலாம், அது வேற விஷயம். பட் ஆனால் தே ப்ரொவைட் கம்யூனிகேஷன் சர்வீசஸ். ஸோ இந்த கம்யூனிகேஷன் சர்வீசஸ்லாம் அப்படின்னு சொல்லி
பாத்தீங்கன்னா பிராட்காஸ்டிங், டெலிகம்யூனிகேஷன், பிராட்பேண்ட், டெலிமெடிசன், டெலிவிஷன், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், ரெஸ்கியூ சர்வீசஸ், இது எல்லா விஷயங்கள் இருக்கும். அண்ட் இட் ஹஸ் பீன் ப்ரொவைடிங் குட். ஸோ இந்த சீரீஸ் ஆஃப் ஏரியா நல்லா இருக்கா? அந்த செகண்ட் ஏரியா நம்ம எதை பார்த்தோம்? எர்த் அப்சர்வேஷன் சாட்டலைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ எர்த் அப்சர்வேஷன் சாட்டலைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்தியன் ரிமோட் சென்சிங் சாட்டலைட்டு, ரீசாட், கார்ட்டோசாட், ரிசோர்ஸ் சாட், சாட்டலைட்ஸ்னு சொல்லிட்டு லான்ச் பண்ணுறாங்க. அகைன் இதுவும் வந்து பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வி ராக்கெட்ஸ் மூலியமாக தான் லான்ச் பண்ணுறோம் நம்ம. அண்ட் இது மூலியமாக என்னன்னா ஹையர் ரெசல்யூஷன் இமேஜஸ் எடுக்கிறோம், எர்த் இமேஜஸ். அண்ட் இதனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கவர், லேண்டு, ஓஷன் எப்படி இருக்கு, அட்மாஸ்பியரிக் அப்சர்வேஷன், வெதர் சென்சிங், இது எல்லாமே எடுத்துகிட்டு வரோம் ரிமோட் சென்சிங் சாட்டலைட்ஸ் மூலியமாக. புரியுதுங்களா? ஸோ கார்ட்டோசாட், ரிசோர்ஸ் சாட்லாம் அந்த மாதிரி சாட்டலைட்ஸ் வித் ரிகார்ட்ஸ் டு லைக் என்ன சொல்றது, எர்த் அப்சர்வேஷன். ஸோ டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், அக்ரிகல்ச்சர், லேண்ட் ரிசோர்ஸ், இது எல்லாமே இதுல இருந்து தெரியும். சரி, இது செகண்ட் ஏரியா ஆச்சா? அண்ட் இங்கேயும் நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்றோம் ஐஎஸ்ஆர். அந்த தேர்ட் ஏரியா இஸ் வித் ரிகார்ட்ஸ் டு நேவிகேஷன். ஸோ நேவிகேஷன் சொல்றது வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ரெண்டு இம்பார்ட்டன்டான சாட்டலைட் இருக்கு நேவிகேஷனுக்காக. ஒன்னு வந்து ககன், அந்த செகண்ட் ஒன் இஸ் ஐஆர்என்எஸ்எஸ். ஸோ ககன் வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்ஸ் பேஸ்டு ஜிபிஎஸ் கவரேஜ் தான் ககன். ஸோ ஜிபிஎஸ் எய்டட் ஆக்மெண்டட் நேவிகேஷன், சரிங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஃபிளைட் பறகுது, ஃபிளைட் எந்த ரூட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறது தான் ககன். ஸோ இது வந்து ஒரு நேவிகேஷன் சேட்டலைட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாமா? ஸோ ஐஎஸ்ஆர்ஓவும் ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவும் ரெண்டு பேரும் கோஆபரேட் பண்ணி எடுத்துட்டு வந்தது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த செகண்ட் ஒன் இஸ் லைக் வித் ரிகார்ட்ஸ் டு ஐஆர்என்எஸ்எஸ். ஐஆர்என்எஸ்எஸ் வந்து எப்படி யூஎஸ்ஏக்கு ஜிபிஎஸோ அதே மாதிரி நம்மளது ஐஆர்என்எஸ்எஸ். இதுக்கு இன்னொரு பேர் வந்து நாவிக். ஸோ இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் சர்வீஸ் மாதிரி இந்தியாவை சுற்றி இருக்கிற 1500 கிலோமீட்டர் அக்யூரேட்டாக காமிக்கும். ஸோ 20 மீட்டர் ஹைட் வரையும் காமிக்கும். ஸோ இது செக்யூரிட்டி பர்பஸ்க்காக யூஸ் ஆகும். ஸோ இது தேர்ட் ஏரியா ஆச்சு, சரியா? ஸோ இங்கெல்லாம் வி ஆர் பர்ஃபார்மிங் குட். அந்த ஃபோர்த் ஒன் விச் இஸ் வித் ரெஸ்பெக்ட் டு தி கான்ஃபிடன்ஸ் வித் ரிகார்ட்ஸ் டு டெக்னாலஜி. ஸோ கான்ஃபிடன்ஸ் வித் ரிகார்ட்ஸ் டு டெக்னாலஜினா நம்மளுடைய லான்ச் வெஹிக்கல்ஸ் பாருங்களேன், பிஎஸ்எல்வி, ஒர்க் ஹார்ஸ் ஆஃப் ஒர்க் ஹார்ஸ் ஆஃப் ஐஎஸ்ஆர்ஓ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இந்த பிஎஸ்எல்வியை வச்சு நம்ம எல்லா ஆர்பிட்ஸுக்கும் நம்ம சேட்டலைட்ஸ் அனுப்பிச்சிருக்கோம். இப்போ இந்த நம்ம பார்த்த நாவிக் சேட்டலைட்ஸாக இருக்கட்டும், இன்சாட், ஜிசாட், ககன், ரிசோர்ஸ் சாட், கார்ட்டோசாட், எல்லாமே பிஎஸ்எல்வி அண்ட் ஜிஎஸ்எல்வியை யூஸ் பண்ணி தான் நம்ம அனுப்பிச்சிருக்கோம். அண்ட் பிஎஸ்எல்வி தான் ரொம்ப அதிகம். அண்ட் இது கூட ஸ்டேஜஸ் ஆஃப் டெவலப்மெண்ட், இது மேலே இருக்கிற ட்ரஸ்ட் ரொம்ப அதிகம். அண்ட் ஃபெயிலியர் ரேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஸோ கிட்டத்தட்ட 46 சக்சஸ்ஃபுல் மிஷன் இருக்கு பிஎஸ்எல்விக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெக்கார்டு இருக்கு. சரி, இதை விடுங்க. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம ஒரு ரெண்டு மிஷன் எடுத்துட்டு வந்திருக்கிறோம், மங்கள்யான், ககன்யான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து மேன்டு மிஷன், ஸ்பேஸுக்கு வந்து மேன் ஆர் ஹியூமன்ஸை வந்து அனுப்ப போறோம் நம்ம. ஸோ தட் வி வுட் எனான்ஸ் தி நாலேஜ் இன் தி ஸ்பேஸ் சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு ஜோன், மேன்டு மிஷன் ஒரு ஜோன். அண்ட் அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் வித் ரிகார்ட்ஸ் டு ஸ்ட்ராங் அசோசியேஷன் வித் ரெஸ்பெக்ட் டு இண்டஸ்ட்ரீஸ். இப்போ ஐஎஸ்ஆர்ஓ பார்த்தீங்கன்னா இட் இஸ் லைக் பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட் இதில் இல்லை, ஆனால் இது சேர்ந்து இருக்கிற கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட், எல்என்டி, அண்ட் அதே மாதிரி ஆன்த்ரிக்ஸ், கமர்ஷியல் ஆர்ம் ஆஃப் திஸ் ஐஎஸ்ஆர்ஓ. ஸோ இதோட இன்டெகிரேஷன் விச் ப்ரொவைட்ஸ் ஃபார் பெட்டர் குவாலிட்டி, விச் கிவ்ஸ் அ பெட்டர் ட்ரஸ்ட் ஆன் ஐஎஸ்ஆர்ஓ. ஏன்னா இந்த மாதிரி அசோசியேஷன் அண்ட் அதுவும் ஐஎஸ்ஆர்ஓ எடுத்துட்டு வரணும்னா ரொம்ப கஷ்டம். இட் ஜென்ரலி ரெஸ்ட்ரிக்ட் இட் செல்ஃப் வித் ரிகார்ட்ஸ் டு அசோசியேஷன். அண்ட் பை 2025 இந்த மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு $550 பில்லியன் வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இட் இஸ் பிகாஸ் ஆஃப் இம்ப்ரெசிவ் கேபபிலிட்டிஸ். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம எதுக்கு பார்க்குறோம்னா, இதெல்லாமே வந்து ஐஎஸ்ஆர்ஓடைய ஒரு ட்ரஸ்டான ஒரு ஜோன்ஸ், ஒரு கான்ஃபிடென்ட் பில்டிங் மெஷர்ஸ் மார்க்கெட்டில் அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியுது. பட் திஸ் ஆர்டிகல் ட்ரைஸ் டு சேஸ் தட் இன் ஸ்பைட் ஆஃப் தீஸ் கேபபிலிட்டிஸ் இந்தியாவுடைய ஷேர் இன் தி குளோபல் மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் எக்கானமி ரிலேட்டடான குளோபல் மார்க்கெட்டில் ஐஎஸ்ஆர்ஓடைய ஷேர் ஆர் இந்தியாவுடைய ஒரு ஷேர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இட் இஸ் ஒன்லி 2%. ஆனால் டிடிஎச் சர்வீசஸ் பிராட்பேண்ட் சர்வீசஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2/3 ஆஃப் தி யூட்டிலிட்டி இருக்குதான், சரியா? ஸோ டிவிஸ் பார்த்தீங்கன்னா இல்லை பிராட்பேண்ட் பார்த்தீங்கன்னா 2/3 ஆஃப் தி யூட்டிலிட்டிஸ் இருக்குதான், ஆனால் மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2% தான் இருக்கு. ஸோ இதுக்கு என்ன தான் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியூ ஸ்பேஸ் ஏஜென்சி ஆஃப் எமர்ஜ் இந்தியாவில் கிடையாது, வெளிநாட்டு. அண்ட் பிகாஸ் ஆஃப் தி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் அதே மாதிரி நிறைய ஆப்ஸ், ஆண்ட்ராய்டு, ஆப்பிள் பிளாட்ஃபார்ம் வர்றதுனால மார்க்கெட்டை அவங்க பிடிச்சிக்கிறாங்க. அண்ட் இதுவரையும் இல்லாமல் இப்போ நியூ ஸ்டார்ட்அப்ஸ், அதாவது நியூ ஸ்பேஸ் ரிலேட்டட் ஸ்டார்ட்அப்ஸ் ஆர் என்டர்பிரினர்ஷிப் ஹவ் எமர்ஜ்ட் இன் இந்தியா. ஸோ கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா 12 மேலே ஸ்டார்ட்அப்ஸ் இருக்கிறாங்க ஸ்பேஸ் ரிலேட்டட் ஸ்டார்ட்அப். அண்ட் இவங்க வந்து நல்ல பிஸ்னஸஸ் பண்ணுறாங்க, பட் தே ஆர் ரெட் டு டேக் ஆஃப். ஸோ திஸ் ஆர்டிகல் ட்ரைஸ் டு சேஸ் தட் இப்போ இந்த மாதிரி இந்த நியூ ஸ்பேஸ் ஸ்டார்ட்அப்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து கவர்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் மூலியமாக நம்ம என்கரேஜ் பண்ணணும். தட் இஸ் லைக் டிஜிட்டல் இந்தியா, ஸ்டார்ட்அப் இந்தியா, ஸ்கில் இந்தியா, இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் மூலியமாக இவங்களை என்கரேஜ் பண்ணணும். அண்ட் இது வரையும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிற டேலண்ட்டை வந்து நம்ம அட்வான்டேஜாக எடுத்துக்கணும். ஸோ தட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கல்ச்சர் வரும். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் ரிலேட்டட் டெக்னாலஜிஸ்க்காக பெங்களூர் வந்து ஒரு நல்ல ஹப்பாக இருக்கு. பட் வாட் இஸ் த நீட் ஆஃப் தி ஆர் இஸ் லைக் இதுக்கெல்லாம் வந்து ஒரு ப்ராப்பர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வேணும். ஸோ ப்ராப்பர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்னா ஐஎஸ்
எஸ்ஆர்ஓ என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எப்பவுமே தான் தான் டாமினேட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஸோ இவங்க ஒரு பாலிசி எடுத்துட்டு வந்தாங்க 1997ல், தட் இஸ் கால்ட் அ சாட்காம் பாலிசி. அண்ட் அந்த சாட்காம் பாலிசியில என்ன சொன்னாங்கன்னா, நாங்க தான் டாமினேட்டாக இருப்போம், நீங்க எடுத்துட்டு வந்து பணத்தை போடுங்க, ஐஎஸ்ஆர்ஓல இன்வெஸ்ட் பண்ணுங்க, இட் வில் பி கைடட் பை ஐஎஸ்ஆர்ஓ, டெக்னாலஜிக்கல் ட்ரிவன், எல்லாமே ஐஎஸ்ஆர்ஓ பேஸ்டா தான் இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒருத்தரும் எஃப்டிஐ போடல, அண்ட் ஒருத்தரும் சிங்கிள் லைசன்ஸ் வாங்கல, அண்ட் இதுவரையும் எல்லாமே ரிமோட் சென்சிங் டேட்டா பாலிசின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தாங்க. அகைன் அதுலயும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வரல. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எல்லாத்திலுமே தான் தான் டாமினேட் ரோலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாக்குறது. அண்ட் இதுவரையும் இல்லாம இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஸ்மால் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கல்ஸ் உடைய மார்க்கெட் இப்போ டெவலப் ஆகுது. இதையும் ஐஎஸ்ஆர்ஓ கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். அண்ட் இதுக்காக கொஞ்சம் தன்னுடைய ஸ்டான்ஸ் வந்து டைல்யூட் பண்ணணும். ஸோ பிரைவேடைசேஷனை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ வாட் இஸ் த நீட் ஆஃப் தி ஆர் இஸ் லைக் ஸ்பெஷல் ஸ்பேஸ் லா வேர் த குளோபல் ஸ்பேஸ் எக்கானமி வில் க்ரோ ஷுட் க்ரோ வித் private sector and new space enterprises அப்படினு சொல்லிட்டு இந்த ஆர்டிகலை முடிச்சிடுறாங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? So business நடக்குது, new space enterprises and private sector மூலமாங்க நடக்குது, and ISRO கிட்ட இவ்ளோ capabilities இருக்கு. So why don't you collaborate and partner with each other னு சொல்லிட்டு சொல்றதுதான் இந்த ஆர்டிகல். அண்ட் இதை பேஸ் பண்ணி லாஸும் எடுத்துட்டு வரணும், which was already brought in the form of a bill but it was not passed in the parliament. So திருப்பியும் ஒரு லா எடுத்துடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்றதுதான் இந்த ஆர்டிகல். புரியுதுங்களா? So that's it with regards to this article guys. We'll move on to the next article, that is taking sanctions endangering peace. So friends, joint comprehensive plan of action based பண்ணி வந்திருக்கிற ஆர்டிகல் இது. அதாவது ஃபர்ஸ்ட் ஜாயின் காம்ப்ரென்சிவ் பிளான் ஆஃப் ஆக்ஷன் பத்தி பேசுறாங்க. ஸோ இந்த ஆர்டிகல் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, யூஎஸ் வந்து ஜாயின் காம்ப்ரென்சிவ் பிளான் ஆஃப் ஆக்ஷன்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க. ஸோ என்னதுங்க இது ஜாயின் காம்ப்ரென்சிவ் பிளான் ஆஃப் ஆக்ஷன்? இது வந்து ஈரான் நியூக்ளியர் டீல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, சரியா? ஸோ இந்த ஈரான் நியூக்ளியர் டீல் வந்து P5+1 நேஷன்ஸ், அதாவது P5னா பெர்மனன்ட் மெம்பர்ஸ் ஆஃப் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் பிளஸ் ஈரான் பிளஸ் யூரோப்பியன் யூனியன், இவங்க ஏழு பேர் சேர்ந்து என்ன செஞ்சாங்கன்னா, சி ஈரான் கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் டெவலப் பண்ற ரியாக்டர்ஸ் இருக்கு, மாதிரி இடம் இருக்கு, இது எல்லாத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்ததுதான் ஜாயின் காம்ப்ரென்சிவ் பிளான் ஆஃப் ஆக்ஷன், சரியா? சோ இதுல என்ன சொன்னாங்கன்னா, ஈரான் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய நியூக்ளியர் கேபபிலிட்டிஸை டிமினிஷ் பண்ணிக்கினே வரும், அதாவது நியூக்ளியர் வெப்பனை ஈரான் டெவலப் பண்ணாது, அண்ட் இருக்கிற நியூக்ளியர் ரியாக்டர்ஸை கூட க்ளோஸ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனது தான் இது. ஆனா யூஎஸ் இந்த ஜாயின் காம்ப்ரென்சிவ் பிளான் ஆஃப் ஆக்ஷன்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க, டெல்லிங் தட் ஈரான் வந்து இதை ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதை பேஸ் பண்ணி ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று கொடுக்குறாங்க இந்த ஆர்டிகல்ல. சோ இந்த ஆர்டிகல்ல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சி இப்போ யூஎஸ் வந்து வெளியே வந்துட்டாங்க, ஆனா இதோடைய ரூட் காஸ் ஆர் இதோடைய டிஸ்பியூட் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா 1953ல போதாம். 1953ல இட் வாஸ் யூஎஸ் விச் என்கரேஜ்டு தி நியூக்ளியர் ப்ரோக்ராம் இன் ஈரான், சரியா? சோ அப்போ ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாராம், அதாவது ஷா முகமது ரிசா பிளாவி அப்படின்னு சொல்லிட்டு 1953ல ஒருத்தர் இருந்தாரு. அவரை த்ரோன்ல உட்கார வச்சு, அவரை ரூல் பண்ண வச்சு, நியூக்ளியர் வெப்பன்ஸை டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணதே யூஎஸ் தானா? பட் அகைன் ஈரான்ல ரெவல்யூஷன் வந்துருச்சு, அதாவது கொய்மினி ரெவல்யூஷன். அண்ட் கொய்மினி ரெவல்யூஷன்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு இஸ்லாமிக் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஈரான்ல வந்தது வேர் தே ஃபாலோட் இஸ்லாமிசம், அதாவது பியூர் இஸ்லாமிசம் ஃபாலோ பண்ணுவாங்க. அண்ட் அவங்க அந்த இஸ்லாமிசம் ஃபாலோ பண்ணும்போது யூஎஸ் என்கரேஜ் நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து நாங்க டெவலப் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இந்த கொய்மினி கவர்மெண்ட். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நியூக்ளியர் வெப்பன்ஸ் டெவலப் பண்றது வந்து இஸ்லாமுக்கு அகைன்ஸ்டாக இருக்கு, ஆனா இவருடைய இந்த ஐடியாலஜி குட் நாட் வித் ஸ்டாண்ட் ஃபார் லாங். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஈராக்கு கெமிக்கல் வெப்பன்ஸ் கெமிக்கல் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணி ஈரான் மேல அட்டாக்ஸ் எடுத்துட்டு வந்தோடனே, இன் ஆர்டர் டு ரிட்டாலியேட் பேக் ஆர் இன் ஆர்டர் டு ஸ்ட்ரென்தன் இட்ஸ் பொசிஷன், ஈரான் ஹேட் டு டெவலப் நியூக்ளியர் வெப்பன்ஸ் ஃபார் தம் செல்ஃப். ஸோ ஒரு டெட்டரன்ஸ் ஒன்று கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஈரான் நினைச்சாங்க. டெட்டரன்ஸ்னா பயம். ஸோ இந்தியா ஏங்க INS ஹரியந்த் சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தாங்க நியூக்ளியர் ட்ரையட். இந்தியா வந்து இப்போ நியூக்ளியர் ட்ரையட், அதாவது வி கேன் லான்ச் நியூக்ளியர் வெப்பன்ஸ் ஃப்ரம் ஆல் தி த்ரீ மோட்ஸ், லேண்ட், வாட்டர் அண்ட் ஏர். ஏன் எடுத்துட்டு வரணும்? இது வந்து ஒரு பயம் கிரியேட் பண்ணும். ஸோ ஈரான் ஃபெல்ட் தட் சி ஒரு பக்கம் ஈராக் அட்டாக் பண்றாங்க, அண்ட் குளோபல் ப்ரெஷர் இருந்தது, ஸோ வி நீட் டு டெவலப் நியூக்ளியர் வெப்பன்ஸ். அண்ட் அப்போ அந்த டைம்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, யூஎஸ் தே சப்ளை நியூக்ளியர் மினரல்ஸ், அதாவது யுரேனியம் இதெல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க எலக்ட்ரிசிட்டிக்காக. அண்ட் யூஎஸ் ஸ்டார்டட் குவெஸ்டனிங் ஈரான், அதாவது நாங்கள் கொடுக்குற நியூக்ளியர் மெட்டீரியல்ஸ் வந்து நீங்க பாம்ப் டெவலப் பண்றதுக்காக தான் யூஸ் பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஆலிகேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஆலிகேட் பண்ணி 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 ஈரானை வந்து தனித்து வச்சு வச்சு நீங்க டெவலப் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி அவங்க மேல சாங்ஷன்ஸ் எடுத்துட்டு வந்து IAEA, தட் இஸ் இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி, இவங்க வந்து ஒரு இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷனுங்க. இவங்களுடைய வேலையே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நியூக்ளியர் ரிலேட்டட் சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஒரு நியூக்ளியர் ரியாக்டர் இருக்கா அங்க வந்து பாம்ப் டெவலப் பண்றாங்களா எலக்ட்ரிசிட்டி டெவலப் பண்றாங்களான்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணிட்டு எல்லாம் போவானுங்க. ஸோ இந்த IAEA
வச்சு செக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ட் செக் பண்ண ஆரம்பிச்ச உடனே ஆமா இவங்க கிட்ட வெப்பன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஜாயின் காம்ப்ரென்சிவ் பிளான் ஆஃப் ஆக்ஷன் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அண்ட் இப்போ இந்த ஜாயின் காம்ப்ரென்சிவ் பிளான் ஆஃப் ஆக்ஷன் எடுத்துட்டு வந்து ஈரான் வாஸ் லைக் தேவர் டூவிங் அவே வித் தி நியூக்ளியர் வெப்பனரிஸ். பட் இந்த ஜாயின் காம்ப்ரென்சிவ் பிளான் ஆஃப் ஆக்ஷன்ல இருந்து வெளியே வந்து அவங்க மேல பிரஷர் போட ஆரம்பிச்சிட்டாங்க யூஎஸ். அண்ட் இப்போ ஈரான் அந்த பிரஷர் அந்த சாங்ஷன்ஸை தாங்க முடியாம யூஎஸ் ட்ரோனை கூட ஷூட் டவுன் பண்ணிட்டாங்க. அண்ட் இதுல சம்வேர் ஆர் தி அதர் இந்தியா இஸ் ஆல்சோ அஃபெக்டட். சோ இந்தியா எப்படி அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, see ஈரான் சப்ளைஸ் ஆயில் டு இந்தியாங்க. ஈரான் ஹேப்பன்ஸ் டு பீ தி தேர்ட் லார்ஜஸ்ட் ஆயில் சப்ளையர் டு இந்தியா. அண்ட் இதுவரையும் இல்லாம இவங்க சப்ளை பண்ற ஆயில் வந்து டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல கிடைக்குது, கம்மியான விலை. அண்ட் இதுவரையும் இல்லாம பேமெண்ட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் கூட பண்ணிக்கிறாங்க. அண்ட் பிளஸ் ஆடட் டு இட் நம்ம சார்பஹார் போர்ட்னு சொல்லிட்டு ஒரு போர்ட் டெவலப் பண்றோம். அண்ட் யுஎஸ் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நீங்க ஈரான் கூட ட்ரேட் பண்ணாதீங்க. அண்ட் இதுவரையும் இல்லாம ONGC விதேஷ் லிமிடெட் வந்து ஃபர்சாத் பி கேஸ் ஃபீல்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானியன் கோஸ்ட்ல ஒரு கேஸ் ஃபீல்டு வேற கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அண்ட் அங்கில இருந்து கேஸ் எல்லாம் டெவலப் பண்ணி ஆயில்ஸ் எல்லாம் நல்ல எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம் சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல ஜாயின் காம்ப்ரென்சிவ் பிளான் ஆஃப் ஆக்ஷன் வந்து வெளியே வந்து நீங்க ஈரான் கிட்ட இருந்து ஆயில் வாங்காதீங்கன்னா கம்மியான விலை, பேமெண்ட் கம்மியா கொடுத்தா கூட வாங்கிப்பாங்க, லேட்டா கொடுத்தா கூட ஓகேன்றாங்க. இப்போ யூஎஸ்ஏ வந்து கொடுக்கும். அண்ட் இந்த அட்வான்டேஜ் சைனா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. சைனா என்ன செய்யறாங்கன்னா, சரி ஈரான் இந்தியா உங்க பேச கேட்கலன்னா நாங்க வரோம்ன்றாங்க. சோ இந்தியா இஸ் ஸ்டக் இன் பிட்வீன். ஆனா த குட் பாயிண்ட் இஸ் லைக் இந்த ஜாயின் கண்ட்ரி சாரி ஜாயின் காம்ப்ரென்சிவ் பிளான் ஆஃப் ஆக்ஷன்ல இருந்து யூஎஸ் தான் வெளியே வந்தாங்களே தவிர யூரோப்பியன் கண்ட்ரீஸ் அண்ட் மற்ற நேஷன்ஸ் எல்லாம் வெளியே வரல. அண்ட் தே ஹேவ் டெவலப்ட் எ ஸ்பெஷல் மெக்கானிசம் விச் இஸ் கால்ட் அஸ் இன்டெக்ஸ், அதாவது INSTEX. ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இன் சப்போர்ட் ஆஃப் ட்ரேட் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது தான் இந்த இன்ஸ்டெக்ஸ். ஸோ இதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரான்ஸ், ஜெர்மனி, யூகே இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து ஈரான் கூட ட்ரேட் வச்சுக்கலாம், அதாவது ஈரான் கூட ட்ரேட் வச்சுக்கணும் இல்லை ஆயில் வாங்கணும்னா டாலர் கொடுத்து தான் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தது. இந்த இன்ஸ்டெக்ஸ் கீழே டாலர் தானே முக்கியம், நான் என் கரன்சி கொடுத்து வாங்குறம்மான்னு சொல்லிட்டு வேற கரன்சி மூலியமாக ட்ரேடு பண்ணுறாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஸோ அதுதான் இந்த INSTEX யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸில் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இது. ப்ளீஸ் ஹாவ் அ நோட் ஆன் இட். சரியா? ஸோ இப்போ இந்தியா அதே மாதிரி எப்படி மற்ற நேஷன்ஸ்லாம் வந்து ஜாயின் காம்ப்ரென்சிவ் பிளான் ஆஃப் ஆக்ஷன் வந்து யூஎஸ் வெளியே வந்தாலும் நாங்கள் இருக்கிறோம் இந்த INSTEX-ல நம்ம ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களோ, இந்தியாவும் அதே மாதிரி ஈரான் கூட ருபி ட்ரேட் பண்ணலாம். ஆனால் இந்த ப்ராப்ளம் இஸ் லைக் இந்தியா இந்த இன்செக்ஸ்லையும் ஜாயின் பண்ணலை, ருபி ட்ரேட் பேஸ்டும் எடுக்கல. இது வந்து ஒரு போல்டு டெசிஷன் எடுக்கணும். ஸோ வாட் இஸ் தி கவர்மெண்ட் ஸ்டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலன்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல் சொல்ல வராங்க. இன்ஃபேக்ட் ஆத்தர் நம்மளே கேள்வி கேட்குறாரு, உங்களுக்கு தெரிஞ்சதுனா சொல்லுங்கள் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு. ஃபைன். ஸோ தட்ஸ் இட் வித் ரிகார்ட்ஸ் டு திஸ் ஆர்டிகல் கைஸ். ஸோ இந்த ஆர்டிகல்னா கதை மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. ஐஆர் பொறுத்த வரைக்கும் இஃப் யூ நோ வாட் இஸ் ஹேப்பனிங் அப்படின்னாலே நீங்கள் ஆன்சர் எழுதிடுவீங்க. அண்ட் ஆட் டு இட் இது வந்து ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ். சரியா? ஸோ இப்போ யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ்ல இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜாயின் காம்ப்ரென்சிவ் பிளான் ஆஃப் ஆக்ஷன், இந்த INSTEX இது ரெண்டு தான் முக்கியம். அண்ட் மெயின்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியா யூஎஸ் ரிலேஷன்ஷிப்ல கூட இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அண்ட் எக்கானமி ரிலேட்டட் ஏதாவது எழுதுறோம் வைங்களா, ஈரான் மேலே சாங்ஷன்ஸ், ஆயில் இம்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட்ஸ்லாம் இதெல்லாம். ஃபைன். ஸோ தட்ஸ் இட் வித் ரிகார்ட்ஸ் டு திஸ் ஆர்டிகல் கைஸ். வில் மூவ் டு தி நெக்ஸ்ட் ஆர்டிகல், தட் இஸ் கேன் தி கவர்மெண்ட் ஹெல்ப் கிரியேட் ஜாப்ஸ். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி திஸ் ஆர்டிகல் இஸ் நாட் இம்பார்ட்டன்ட் பட் பீரியாடிக் லேபர் ஃபோர்ஸ் சர்வே பேஸ் பண்ணி வந்திருக்கிற ஆர்டிகல் இது. சரியா? ஸோ பீரியாடிக் லேபர் ஃபோர்ஸ் சர்வேனா என்னன்னு சொல்லிட்டு தெரியணும். அண்ட் ஐ வில் டேக் தட் இன் தி நெக்ஸ்ட் இஷ்யூ அனாலிசிஸ். சரிங்களா? ஸோ ரைட் நோ ஐ எம் ஸ்டாப்பிங் தி வீடியோ யூர் அண்ட் வில் அப்லோட் திஸ் வென் ஐ கவர் டுமாரோஸ் எடிட்டோரியல். ஏன்னா நாளைக்கு சாட்டர்டே கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த இஷ்யூஸும் எடுத்துடுறேன். அண்ட் நான் நேற்று விட்ட எடிட்டோரியலும் ஐ வில் அப்லோட் இட். சரியா? ஸோ That's it with regards to this video, guys. Thank you. Thank you for watching.